அதனால இது தாய்லாந்து இல்ல, தென்னை. விக்ரம் சார். சபரி சார். வெளிய வினோத் யாருக்கும் தெரியாம பேனை வச்சு எழுதுறேன்னு கேமரா முன்னாடியே எழுதுறாரு. நீங்க 2 பேரும் என்ன பண்ணுங்க, வெளியே போய் அவருக்கு தெரியாம பேசி அந்த பேனாவை எடுத்து ஸ்டோர் ரூம்ல வச்சிருக்க. அவர் சொல்லுவாரு, பாட்டு எழுதுறேன் அப்படிலாம் சொல்லுவாரு. அதை பத்தி எனக்கு கவலை இல்ல, பாட்டை மனசுல எழுதிக்க சொல்லுங்க. இப்ப கூட பாருங்க, யாருக்கிட்டயோ பேசதான் நினைச்சு கேமரா கிட்ட பேசிட்டு இருக்காரு.